வணக்கம். நிறைய பேருக்கு இந்த நைட்டு தூங்கும் போது கொரட்டை விடுற பழக்கம் இருக்கும். இதனால நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஆகும். இது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கும். அதுக்கான நான் ஒரு சின்ன ரெமெடி சொல்றேன். இந்த மாதிரி இருக்கவங்க என்ன பண்ணணும்னா, நைட்ல அதிகமா சாப்பிடக்கூடாது. ஸ்டொமக் ஃபுல்லா சாப்பிடாம கொஞ்சம் கம்மியா சாப்பிடணும். நெக்ஸ்ட் இந்த பால் சம்பந்தப்பட்டது மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கிறது அவாய்ட் பண்ணிடணும். அப்படியே அவங்க கம்பல்சரி எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு 2-3 மணி நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே அவங்க எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் இந்த ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ் சுத்தமா அவாய்ட் பண்ணிடணும். அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கும் இந்த கொரட்டை அதிகமாக வரும். நெக்ஸ்ட் இந்த நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்ததுன்னா அவங்க இந்த மட்டன் ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அவங்க ஃபிஷ் அந்த மாதிரி வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கிற ஃபுட்டை அவங்க குறைச்சி சாப்பிடணும். தென் நெக்ஸ்ட் அவங்க கிரீன் டீ, ஹெர்பல் டீ இந்த மாதிரி டீ எடுத்துக்கலாம். டெய்லி தேன் சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து சீக்கிரம் வெளியே வந்துடலாம். தேங்க்யூ.